ஃபார்மர் யோகா சந்திரன். இதெல்லாம் எங்களுடைய நிலம். வாங்க மாந்தோப்பை பார்க்கலாம். இது கீரை விட்டுருக்குறோம். சிறுகீரை, தென்னஞ்செடி, மாமரம் பாருங்கள், மாங்காய் இருக்குது இதில். இது வந்து நீல மாங்காய். இந்த நேரத்தில் கலக்கா போட்டிருக்கிறோம். மாங்காய் பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மாங்காய் நீலம். எங்கள் தோட்டத்தில் என்னென்ன வகை மாங்காய் இருக்குதுன்னா, நீலம், பெங்களூரா, மல்கோவா, காதர், ஊறுகாய் மாங்காய், எல்லா மாங்காவும் இருக்குது. இப்போதைக்கு நீல மாங்காய் மட்டும்தான் இருக்குது. மீதியெல்லாம் அறுத்து விற்றுட்டோம்.